நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த சால்ட்ரிங்கை எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஹவு டு மேக், ஹவு டு ரிப்பேர், ஹவு டு அசம்பிள் சால்ட்ரிங் எல்லாத்துக்குமே பொருந்தும். ஓகேங்களா? ரிப்பேர் ஆனாலும் இதே ப்ராசஸ் தான். ஓகேங்களா? வாங்க லேட் பண்ணாமல் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் வரும். அந்த 3ல் ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எப்போலாம் வீடியோ போகிறோனோ அப்போலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு என்ன தேவை அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா டிப்புன்னு சொல்லுவாங்க. சால்ட்ரிங்கோட டிப்பு, சால்ட்ரிங் அண்ட் பிட்டுன்னு சொல்லுவாங்க, டிப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி நான் ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எலமெண்ட் காயில் 25 வாட்ஸு, ஆனால் 45 ரூபா போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா. இந்த டிப்பு, அந்த பிட்டு, சால்ட்ரிங் பிட்டு, இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா. ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 45 ரூபா வந்திருக்கு. நிறைய ஹிந்தி சேனலில் பார்த்துருக்கீங்க இது வந்து 10 ரூபாய்க்குலாம் இருக்குது அப்படின்னு. ஆனால் நம்ம ஏரியாலாம் கிடைக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறீங்க கொஞ்சம் நல்லதாக இருக்கிற மாதிரி வாங்குங்க. இந்த மாதிரி ஒரு பிவிசி பைப் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த என் ஓல்டு சால்ட்ரிங்கில் இருக்க இந்த பாடியை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஓல்டு சால்ட்ரிங் போயிடுச்சு அப்படின்னாலும் இந்த மெத்தட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஓகேங்களா? இது வந்து போச்சு இந்த காயில். ஸோ இதுக்கு நான் போய் வேறு சால்ட்ரிங் வாங்குறேன் அப்படின்னா ஒரு 25 வாட்ஸில் வாங்குறது அப்படின்னா ஃபுல் பாடியும் சேர்த்து 110 ரூபாய்க்கு வாங்கலாம், நல்ல சால்ட்ரிங் வாங்குறது அப்படின்னா. ஓகேங்களா? நான் இது வந்து அசம்பிள் பண்ணலாம் போதும் அப்படின்றதுனால இது பண்ணேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருந்தாங்க நிறைய பேர், இந்த செல்ஃபோன் சர்வீஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி சால்ட்ரிங் வந்து ரொம்ப பேத்துக்கு யூஸ் பண்ண பிடிக்கும் போல். ஸோ அவங்களுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றக்காக இந்த வீடியோ. ஓகேங்களா? இந்த பிவிசி பைப் இது வந்து பார்த்திங்கன்னா அளவாக தான் இருக்குது, 3/4 இன்ச்சு பாருங்கள். ஓகேங்களா? இந்த இது வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த பிவிசி பைப்பை கூட நீங்கள் வாங்கி ஃபேக்விக்கோ இல்லை எம்சிலோ போட்டு நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி ஓட்டிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வயரு, ஒரு ஹேர் ட்ரையரில் வேஸ்ட்டாக போய் ஒரு வயர் இருந்துச்சு, அதை எடுத்துருந்தேன். இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசாக இருந்தால் 25 வாட்ஸுக்கு போதும், ரொம்ப மந்தம் தேவையில்லை. சரிங்கண்ணா, இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா? இது வந்து 25 வாட்ஸு காயில். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா டிப்பு கரெக்டாக இருக்கும். எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். மொபைல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் இப்படியே கூட வச்சு மாட்டிக்கலாம், இல்லைனா அதாவது ஸ்க்ரூ கிடச்சிச்சின்னா போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த வயர் எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப கஷ்டமானதெல்லாம் இல்லை, நான் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு செக் பண்ணி காமிக்க போகிறேன், அவ்வளோதான். இப்போ கரெக்டாக உள்ளே ஒரு ஸ்லீவும் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 டெர்மினல் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது 1, இங்கே 1, 2, இது வந்து 3. அதாவது இந்த 3 பின்னு இருக்கும் பார்த்துருக்கீங்களா ஃப்ளக்கு. அதில் வந்து இந்த காமனாக நியூட்ரல்னு சொல்லுவாங்கள்ல, அது கொடுக்குறது. அதனால் இதுக்கு நம்மளுக்கு தேவையில்லை. இதில் 2ல் மட்டும் நம்ம கனெக்ஷன் கொடுத்தா போதும். இந்த மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக்லேயே ரெடி பண்ணுறதுனால ரெடி பண்ணியிருக்கலாம். இது வந்து எப்படின்னா இந்த ஹோலை விட்டு வயர் பிடிங்கிட்டு வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது இந்த உள்ளே இருந்து. ஓகேங்களா? அதுக்காக தான் வயரில் கரெக்டாக இது இப்படி விட்டு இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி, சப்போஸ் இதை வந்து இப்படி உள்ளே விட்டோன்னா இப்படி பிடிங்கிட்டு வராது. ஓகேங்களா? அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலேயும் ஒரு ஸ்லீவ் போடுறது பெஸ்ட்டு, இருந்தால் போடுங்க, இல்லைன்னா டேப் அடிச்சுக்கலாம். என்கிட்ட ஸ்லீவ் இருக்குது, உங்கள்கிட்ட இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் முறுக்கிட்டு ஸ்லீவ் எடுத்துருக்கேன். ஓகேவா? இதை மேற்கொண்டு நீங்கள் சால்ட்ரிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு. இப்போ கொஞ்சம் உள்ளே வச்சாச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா எம்சில் ஃபிக்ஸு இல்லை பெவிக்விக் வச்சு ஓட்டுறதுனா ஓட்டிக்கலாம். ஆனால் என்கிட்ட ஸ்க்ரூ இருக்குது, ஸோ நான் ஸ்க்ரூ யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மாட்டியாச்சு. இப்போது இந்த இடத்துல மட்டும் லைட்டாக டைட் வைக்கணும். கட்டிங் பிளேட் எடுத்து முன்னாடி இந்த உள்ளே உள்ளே இருந்துச்சாச்சு. பிடிங்கிட்டு வரல, ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஓகேங்களா, அவ்வளோதான். இந்த சால்டரிங் ரெடி. நீங்கள் மல்டிமீட்டர் எடுத்துங்க. மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி வச்சுக்கோங்க. ரீடிங் காட்டுது பாருங்கள். ஓகேங்களா, இங்கே ஷார்ட் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிடணும். ஓகேங்களா, ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் செக் பண்ணுறது நல்லது. ஓகே, இப்போ நம்ம செக் பண்ணுறது தான் பாக்கி. செக் பண்ணிடுவோம். கட்டிங் பிளேட் எடுத்துக்கிறேன். நான் சுவிட்ச் பாக்ஸ் எடுத்து கனெக்ட் பண்ண போகிறேன். மெலிசான வயர் தான் போட்டிருக்கோம். 25 வாட்ஸ்ன்றப்ப ரொம்ப மந்தமான வயர் தேவையில்லை. ஓகேங்களா, ஹீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த டயர்டை நம்ம ரிமூவ் பண்ணுவோம். பாருங்கள், டயர்டை ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மொபைல் சர்வீஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த சால்டரிங்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படலாம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணோடனே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் 3 ஆப்ஷன் வரும். அந்த ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல உபயோகமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.